இன்றைக்கி இந்த சூப்பரான மிரர் கேபினோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. இது எனக்கு தேவைப்படுறதுனால எங்கள் வீட்டுக்கு வாங்கினேன். ஸோ இது இதோட ரிவ்யூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என் சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் கேபினெட்டு, பாத்ரூமில் பார்த்துருப்பீங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு எது வேணால் வச்சுக்கலாம். இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஸ்டீலுன்னு தான் நினச்சேன் மேலே பார்த்தீங்கன்னா, ஆனால் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து சோப்பு, ட்ரிம்மரு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு எது வேணால் வச்சுக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்குது க்ளோஸ் பண்ணுறதுக்கெலாம். இது வந்து பாத்ரூமில் நீங்கள் ஹேங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா பொருளும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆன மாதிரி இருக்கும். அப்புறம் வெளில வந்து அது ரொம்ப க்ளம்ஸியாக அந்த பொருள்லாம் வந்து வெளில சோப்பு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் இன்செக்ட்ஸ் கிட்டேருந்து. ஏன்னா உங்கள் ப்ரஷ்லாம் பார்த்தா இன்செக்ட்ஸ்லாம் நிறைய ஏறும். இப்போ இதை நம்ம பாத்ரூமில் ஃபிக்ஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம் ட்ரில் பண்ணுறதுக்காக. இப்போ ட்ரில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மேலே நீங்கள் இப்போது ஆணியை ஒரு ஸ்க்ரூ அடிக்கிறதுக்கு வந்து அந்த ப்ளக் கட்டுன்னு சொல்லுவாங்க, அதை அடிச்சிக்கலாம். அப்போ தான் நீங்கள் ஆணி ஸ்க்ரூ எதெல்லாம் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ஆணியை கரெக்டாக அடிச்சுட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணுற வேண்டியது தான். இந்த மிரர் கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளே அடங்கிடுது. ட்ரிம்மர் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் எது வேணால் ஷேவிங் க்ரீமு, ஃபேஸ் வாஷு எது வேணால் உள்ளே வச்சுக்கலாம். பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் நீங்கள் ஒரே இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு நீட்டாக இருக்குது இந்த கேபினெட்டுக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ ட்ரிம்மர் எடுத்து ட்ரிம் பண்ணணுன்னா நீங்கள் கண்ணாடிலாம் எங்கேயுமே தேடி போகலாம் வேணாம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ணாடி கொடுத்துருக்காங்க. அது வந்து அதிலே நீங்கள் ஷேவ் பண்ணுறதோ ட்ரிம் பண்ணுறதோ எல்லாம் பண்ணிக்கலாம். ப்ரஷ் பண்ணுறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த மிரரை பார்த்து. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எந்த ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் வாங்கினதுனால உங்களுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த கலரில் மட்டும் இல்லைங்க, நிறைய கலர் இருக்குது. ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, நிறையா வேரியேஷனில் அவங்க கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸைட்டிங்கான வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ ஜோ சைனிங் ஆஃப், பாய்.